மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நாங்கள் உங்கள் பிரசாந்த் ஷாலி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக நாங்கள் அலப்பி போயிருந்தோங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த அலப்பிங்கிற ஒரு ஊரே வந்து நிலப்பகுதி இல்லாமல் மோஸ்ட்லி தண்ணியால் வந்து அந்த ஏரியா வந்து ஃபுல்லாக கவர்டாக இருக்கும். ஸோ அந்த இதை வந்து போட்டில் நமக்கு விசிட் பண்ணி காட்டுவாங்க. ஒரு 24 ஹவர்ஸ்க்கு வந்து 6,000 to 11,000 பக்கம் வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னா போட்டோட அந்த வசதியை பொறுத்து ஏசி இதுக்கு தகுந்த மாதிரிலாம் காஸ்ட் மாறும். அது வசதியை பொறுத்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் போனது வந்து மினிமம் 6,000 இந்த மாதிரி ரேஞ்ச் தான் போனோம். பட் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. பட்டு ஒரு 5 to 6 ஹவர்ஸ் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே ஸ்பீட் போட் கூட இருக்குது, நீங்கள் அதை கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் போட் ஓட்டுறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் அதை கூட ட்ரை. மோஸ்ட்லி வந்து இந்த போட் சூஸ் பண்ணுறது எங்கே ஏமாற்றப்படுவீங்க பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் ப்ரீ புக் பண்ணுறதுக்கு நிறையா வெப்சைட் இது மாதிரிலாம் அவைலபிலிட்டி இருக்குது. பட் வந்து பிஃபோராக வந்து பே பண்ணிட்டு வந்துடாதீங்க. பட் பிஃபோராக கூப்பிட்டு புக்கிங் எல்லாம் பண்ணிடுங்க. பட் போட்டை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் பண்ணி பேமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது வர எக்காரணத்துக்கு கொண்டு பேமெண்ட் பண்ணாதீங்க. அங்கே வந்து மோஸ்ட்லி வந்து நிறையா போட்டர்ஸ் இது மாதிரி இருக்காங்க. நீங்கள் வந்து எல்லா ஸ்பெக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கான்னு போட்டெல்லாம் விசிட் ஒன் டைம் வந்து பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். ஆக்சுவலாக அவங்கள ஃபோட்டோ அனுப்ப சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் அங்கே போய் புக் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதே மாதிரி இருக்கான்னு மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து சம்மர் டைமில் வந்துடாதீங்க, உங்களுக்கே வெறுப்பாக போயிடும். மோஸ்ட்லி இந்த ரைனி சீசன் டைம் வந்தீங்கன்னா உண்மையாகவே செமையாக பீஸாக என்ஜாய் பண்ணலாம் அந்த ஏரியாவை. ஸோ இந்த ரைனி சீசன் தான் வந்து அலப்பியை வந்து சுற்றி பார்க்க இப்போது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இது வரைக்கும் இந்த டைம் பீரியடில் நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையாகவே பீஸாக என்ஜாய் பண்ணலாம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. மற்ற டைமில் வந்தீங்கன்னா உண்மையாகவே வெறுத்துருவீங்க. வெயில் அதிகமாக இருக்கும், உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது. ஹீட்டு வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும் அங்கே. இப்போ நம்ம பார்த்துட்டிங்கன்னா நம்ம போட்டில் ஏற என்ட்ரன்ஸில் தாங்க நிற்கிறோம். செம்ம அழகாக இருந்துச்சுங்க இந்த வியூ. பார்த்துட்டிங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே அலப்பியில் பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்கு போட்டு தாங்க வச்சுருப்பாங்க. நம்ம காரு பைக் எப்படி வச்சுருக்கோமோ அதேமாதிரி போட்டு தான் வச்சுருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட் என்ட்ரு ஆகிற இடத்துக்கு போனோம். அப்புறம் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. என்ட்ரு ஆகிட்டு பார்த்துட்டிங்கன்னா ரூம் எல்லாம் இப்படி தாங்க இருக்குது. நீட்டாக இருந்துச்சுங்க, கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. பட் நம்ம உள்ளே இருக்க மாட்டோம், போட்டுக்குள்ளே வெளியே தான் என்ஜாய் பண்ணுவோம். அதனால் ஓகேவாக இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்துட்டிங்கன்னா ஒரு வீடோட செட்டப்பில் இருந்துச்சு. 2 பெட்ரூம், நாங்கள் வந்து 2 ஃபேமிலி வந்துருந்தோங்க. அதனால் தனித்தனியாக பெட்ரூம் புக் பண்ணியிருந்தோம். இப்படி தாங்க ஒரு போட்டில் பார்த்துட்டிங்கன்னா 2 கப்புள்ஸ்க்கு தனித்தனியாக பெட்ரூமு எல்லாமே இருக்குதுங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்துட்டிங்கன்னா கிச்சன் தாங்க. நம்ம போட்லேயே வந்து இங்கே தான் குக் பண்ணி கொடுப்பாங்க. இந்த கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா குட்டியாக அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா அந்த வியூவை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். போட் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, அதனால் நின்று என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே இருக்க வியூவை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோங்க. பார்த்துட்டிங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. நம்ம வந்து சிட் அவுட் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கலாம். அப்புறம் வெல்கம் ட்ரிங்க் கொடுத்துருந்தாங்க, அதை அப்படியே குடிச்சிட்டு அப்படியே நம்ம அந்த வியூவை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோங்க. மித்த போட்டெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஹாய் காமிச்சிட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட போட்டையும் அவுத்துட்டாங்க. அப்புறம் நம்ம போட் ஓட்டுறவங்க வந்து போட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவாக ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த வியூவை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி ஜாலியாக உட்காண்ட்ருந்தோம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா சம்மர் டைமில் போயிட்டோங்க. வெயில் செம்மையாக இருந்துச்சு, ஹீட்டு அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சுங்க. உட்காரவே முடியல. ஃபேன் எல்லாம் இருந்துச்சுங்க, பட் இருந்தாலும் அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. பெஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ரெய்னி சீசனில் போகிறது தான் பெஸ்ட்டுங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். பட் நாங்கள் இப்போவும் என்ஜாய் பண்ணோம், இருந்தாலும் வந்துட்டு அந்த வெயில் மட்டும்தான் ஓவராக இருந்துச்சு. ரெய்னி சீசனில் போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் எச்சா என்ஜாய் பண்ணியிருக்கலாங்க. அப்படியே பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்க போட்டெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த அலப்பியில் பார்த்துட்டிங்கன்னா வீடெல்லாம் பில்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இங்கே தான் எல்லா மக்களும் வந்துட்டு தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க அவங்க வீட்டுக்கு. அவங்களுக்கு என்ன க்ராசரிஸ் எது வாங்கணுன்னாலும் அவங்க போட்டில் போய் தான் வாங்கி ஆகணும். நம்ம ஊரில் மாதிரி இப்போ எப்படி பஸ் இருக்குங்க, கவர்மெண்ட் பஸ், அதே மாதிரி இங்கே வந்துட்டு கவர்மெண்ட் போட் விட்ருக்காங்க. அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதோட பார்த்துட்டிங்கன்னா காஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா 300 வருதுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா அதில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா மேலே வந்துட்டோங்க. மேலே வந்துட்டு ஜாலியாக பாட்டு போட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி அப்படியே பார்த்துட்டு இருந்தேன், எங்கடா எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். அவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க, என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அப்படியே மேலே வந்துட்டு வியூ பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் குட்டீஸ் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க பாட்டு போட்டுட்டு. கேப்டன் ஜாக் ஸ்பேரோ தான் இந்த போட்டை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. லேடி கேப்டன் ஜாக் ஸ்பேரோ ஷாலினி பார்த்துருக்கீங்க மேடம். ஆக்சுவலி ரியலாக மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. லெஃப்ட் திருப்புல வைக்கப்படாமல் திருப்பு அது லெஃப்ட் டேர்னாக நல்லா தெரியும். அதனால தைரியமாக ஓட்டுறேன். எங்கே போனால் என்னென்ன அதான் போயிட்டு ஆமாம் தாங்க எக்ஸலேட்டர் கொடுத்து ரைட்டில் திரும்புது. இப்போ லைட்டாக லெஃப்டோட சாலினி ரைட்டில் திரும்புதா அப்படி திருப்பினா லெஃப்ட் நல்லம்மா. அது லெஃப்ட் டிஃப்ரென்ஷியேட் தெரியும். இன்னும் லெஃப்ட்டில் திரும்பல. எல்லோரும் பார்த்துட்டிங்கன்னா ரைட்டில் திருப்பு லெஃப்ட்டில் திருப்புன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஃபிஷ்ஷு வாங்கி கொடுத்தோம்னா அவங்க வறுத்து கொடுத்துருவாங்க. அந்த லொக்கேஷனுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். பட் இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஃபிஷ்ஷஸ் எல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க. நீங்கள் எங்கே ஏமாற்றப்படலான்னு பார்த்துட்டிங்க இதுவும் ஒரு இடங்க. ஃபிஷ் எல்லாம் ரொம்ப ரேட் சொல்கிறாங்க. 1 kg 1000 ரூபா, 500 ரூபா, 600, 700 இந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. 200 ரேஞ்சுக்கு நம்ம ஊர் ரேஞ்சில் ஒன்றுமே இல்லை. பட் இங்கே அலப்பி ஃபுல்லாமே இந்த மாதிரி கடல் இந்த மாதிரி தண்ணி நிறைஞ்சு தான் இருக்குது. பட் ஏன் இவங்க இவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு தெரியலங்க. பட் இருந்தாலும் நாங்கள் அங்கே போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்தோங்க. ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா உயிரோடலாம் இல்லைங்க, அப்படியே ஃப்ரீசரில் போட்டு தான் ஸ்டோர் பண்ணி வச்சாங்க. இது வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ் பீஸுன்னு சொல்கிறாங்க. பட் என்னென்னு நம்மளுக்கு சரியாக தெரியல. போட் அப்படியே ஸ்லோவாக மெதுவாக போயிட்டு இருந்துச்சுங்க. அப்படியே நாங்களும் அந்த வியூவை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். நம்மளுக்கு ஆஃப்டர்நூன் கொடுக்குற லஞ்ச்லேயே பார்த்துட்டிங்கன்னா ஃபிஷ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பட் நாங்கள் அது தெரியாமல் போயிட்டு ஃபிஷ்ஷு நாங்களும் வாங்கி கொடுத்துட்டோம். நாங்கள் வாங்கின ஃபிஷ் பார்த்துட்டிங்கன்னா அதுவும் வந்துட்டு 500 ரேஞ்சில் தாங்க இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து ஸ்டாப் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு போய்க்கலாங்க. இது வந்து ஒன்றும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். பட் வெயில் தாங்க தாங்கவே முடியல. திருப்பி சொல்கிறவங்க நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரெய்னி சீசனில் போங்க. அப்போ தான் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். அப்படியே போயிட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த போட்டை போய் ஸ்லோவாக அங்கே நிறுத்தினாங்க. இந்த வியூவெலாம் செம்மையாக இருந்துச்சுங்க. இறால்லாம் பார்த்துட்டிங்கன்னா 1200 சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நண்டு பார்த்துட்டிங்கன்னா அதுவும் 1000 சொல்கிறாங்க. எல்லாமே ரேட்டுங்க. பட் நாங்கள் வாங்கின ஃபிஷ் பார்த்துட்டிங்கன்னா இது தாங்க 500 சொன்னாங்க. சரின்னு சொல்லி வாங்கிட்டோம். பாருங்கள் அந்த அக்கா எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அப்படியே அந்த அக்கா க்ளீன் பண்ணுறதை பார்த்துட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணி எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டுட்டாங்க. எதுக்குன்னு கேட்டோம் வந்து அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து அதுவே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே கட் பண்ணி உள்ளே போட்டுட்ருந்தாங்க. அதையவே நாங்கள் பார்த்துட்ருந்தோங்க. நீங்களும் பாருங்கள். அப்புறம் வாங்கிட்டு அதுக்கு தேவையான ஆயில் அப்புறம் வந்துட்டு இப்போ அந்த சில்லி பவுட்ரு வாங்கி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அக்கா க்ளீன் பண்ணுறதே அப்புறம் பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம போட் ஓட்டிகிட்டு இருந்த அண்ணா பார்த்துட்டிங்கன்னா போயிட்டு அந்த மாதிரி கழுகு பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க நம்ம கையில். அதை எடுத்து நம்ம கையில் வச்சுட்டு கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் பயமாக இருந்துச்சு கொத்திருமோன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு இதெல்லாம் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அப்புறம் நாங்கள் அன்எக்ஸ்பெக்டட் இந்த மாதிரி நடக்கும்னு தோணவே இல்லைங்க. பட் கையில் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் ஜாலியாக அதை வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து புஜ்ஜி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. எனக்கு பயம் கண்ணை கொத்திடுமோன்னு பயம். பட் இருந்தாலும் அதை வெளியே காமிக்காமல் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். நம்ம போட்டோட வியூ பார்த்துட்டிங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. செம்மையாக இருந்துச்சுங்க. நம்ம போட்டோட ஃபுல் வியூ பாருங்கள். இப்படி தான் இருக்குது. தம்பியும் அவரும் அங்கே நின்றுட்டு அந்த கழுகை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நான் பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாமே ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே நம்ம போட்டோட அழகையும் ரசிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோங்க. இங்கே அலப்பியில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய போட்டு தாங்க. போட் ஏகப்பட்ட போட் இருக்குது. உங்களுக்கு வந்து லக்ஸரியாக வேணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் வேணும்னாலும் இங்கே போட்டஸ்லாம் அவைலபிள் இருக்குதுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே பார்த்துட்டிங்கன்னா நம்ம
போட்டெல்லாம் கிளம்பிருச்சு. அப்படியே நம்ம போட்டுக்கும் நம்ம போய் ஏறிட்டோங்க. ஏறிட்டு போட்டை எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்துச்சுங்க. போயிட்டு இருக்கும்போது அப்படியே உங்களுக்காக வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தேங்க. அந்த கேப்பில் போய் கிச்சனில் பார்த்தேங்க. கிச்சனில் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா லஞ்ச் சாப்பிட்றதுக்கு போட்டை வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டோன்னே நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோன்னா சாங்ஸ் போட்டுட்டோங்க. சாங்ஸ் போட்டுட்டு எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க மேலே ஏறி உட்காந்துட்டு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த போட்லேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் இது வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ரேட்டெல்லாம் ஓவராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த மசாஜ் வேணும்னு சொன்னிங்கன்னா அவங்க வந்து போட்லேயே வந்துட்டு பண்ணி விடுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா லஞ்ச் சாப்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. ரைஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்துட்டிங்க இந்த மாதிரி முட்டைக்கோஸ் பொரியல் வச்சுருந்தாங்க. சாலட் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ஃபிஷ்ஷு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம வாங்கிட்டு வந்த ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அவங்க கொடுத்த ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சாம்பார் தாங்க. சாம்பார் இருந்துச்சு. அப்புறம் வந்து சிக்கன் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் கர்ட் இருந்துச்சுங்க. அப்புறம் ஒரு பொரியல் பண்ணியிருந்தாங்க. இது செமையாக இருந்துச்சு. எல்லாமே இப்படி தாங்க. ஹன்சா பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. அப்புறம் இதெல்லாம் வீடியோ எடுத்தோன்னே எனக்கும் டெம்ப்டிங் ஆயிடுச்சுங்க. நானும் சரின்னு சொல்லிவிட்டு ஒரு பிளேட் எடுத்து சாப்பாடு போட்டு எல்லாமே ஃபிஷ்ஷு சிக்கன் எல்லாமே வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம போட்டை வந்துட்டு மெதுவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் போய் ஏறிட்டோங்க. ஏறிட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தோட வியூ பார்த்துட்ருந்தோம். இப்படியே வந்தது நம்ம நிறையா தண்ணி இருக்க பிளேஸுக்கு வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கம்மியாக தாங்க இருக்கும். போக போக வந்துட்டு ஜாஸ்தியாக வந்துடுச்சு. இவங்களாம் பார்த்துட்டிங்கன்னா ஜாலியாக விளையாண்டுருந்தாங்க. பக்கத்தில் இருக்க போட்டுக்கு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிவிட்டு பாய் சொல்லிவிட்டு அவங்களும் பாய் சொல்லிவிட்டு இந்த மாதிரி ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஸ்பீட் போட்டும் அவைலபிள் இருக்குதுங்க. ஒரு ஆளுக்கு பார்த்துட்டிங்கன்னா 300 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தோங்க. இப்போ நீங்கள் வந்து போட்டு போயிட்டுருக்கும்போது வந்தாங்கன்னா ஸ்பீட் போட்காரங்க வந்தாங்கன்னா நீங்கள் போட்காரங்கிட்ட சொன்னிங்கன்னா அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. பட் அது வந்து உண்மையாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி வேண்டிய விஷயம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. நான் வந்து இந்த பெரிய போட்டில் போகும்போது கூட அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. பட் அங்கே போகும்போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலாக இருக்கும். இங்கே பார்த்துட்டிங்கன்னா நம்ம நிறைய தண்ணி இருக்க இடத்துக்கு வந்துட்டோங்க. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம சுற்றி கடல் தாங்க. நம்ம நடுவில் இருக்கோம். நிறைய போட்ஸ் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் நின்றுட்டு இருந்துச்சு. எல்லாமே ஸ்லோவாக போயிட்டு இருந்துச்சுங்க. ரெய்னி சீசனில் வந்தோன்னா இந்த மாதிரி பிளேசஸ்க்கெலாம் போகும்போது நம்ம வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீட் போட்டு தாங்க. பார்த்துட்டு வாங்க. நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கூட ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்களேங்க. அவங்களும் போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் ஜாலியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுக்கும் இந்த ரைட் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்களாம். பாப்பா அழுகவே இல்லை. அவளும் இன்னொரு டைம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
5 o'clock ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ பார்த்திங்கன்னா டீயும் பஜ்ஜி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு வேலை இருந்தனால 5 o'clock வரைக்கும் தான் புக் பண்ணியிருந்தோம். 5 o'clock பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் போட்லேருந்து இறங்கிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.